Hello Makkalae, welcome back to my YouTube channel. So இன்னைக்கு வீடியோல என்ன பண்ண போறோம்னா இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ மக்களே. யூசுவலாக நான் அன்பாக்சிங் வந்து ஷார்ட்ஸாகவும் ரீல்ஸாகவும் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு ஒரு வீடியோவாக ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ட்ரை பண்ணலாம். ஸோ இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டு இருந்தது எல்லாமே மைக்கு இல்லாட்டி கேமரா ஹோல்டர் அந்த மாதிரி வந்து நம்ம வீடியோஸ்க்கு ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸை தான் அன்பாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிற ஒரு ப்ராடக்ட் வீடியோஸ்க்கு வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு ப்ராடக்ட் மக்களே. அண்ட் ஆல்சோ வந்து நான் பெருசாக யூஸ் பண்ணாத ஒரு ப்ராடக்ட். ஸோ அப்படி என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா, இதோ ஹேர் ட்ரையர் மக்களே. சாதாரண ஹேர் ட்ரையர் இல்லைங்க, சும்மா 60,000 to 70,000 ரூபா செலவு பண்ணி வாங்கின டைசன் ஹேர் ட்ரையர். ஆக்சுவலாக இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு ரீசெண்டாக வாங்கினாங்க மக்களே. நானும் கடைக்கு போயிருந்தேன் கூட. ஸோ பார்க்கும்போது ஹேர் ட்ரையர் வந்து 70,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அப்படி என்ன தான் அதில் இருக்குன்னு எனக்கு ஒரு க்யூரியாசிட்டிங்க, உண்மையில சொன்னான். ஸோ அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கெஞ்சி கேட்டு இதை நான் அன்பாக்ஸ் பண்ணுறேன், உள்ளே என்ன இருக்குன்னு மக்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது அவங்க தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நமக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அவங்க கண்டிப்பாக கிளியர் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா எனக்கு இதை பற்றி இதில் போட்டிருக்க ப்ராடக்ட்ஸ் பற்றி எனக்கு வாய்ப்பே இல்லை மக்களே. எனக்கு என்னன்னே எனக்கு புரியல ஆக்சுவலி. ஓகே மக்களே, வாங்க நம்மளோட 70,000 ரூபாவோட ஹேர் ட்ரையரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்குது, இப்படி என்ன ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். உள்ளே பாருங்க, பயங்கர கிராண்டாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. காசுக்கேற்ற பணியாரங்க, வெயிட்டாக இருக்குது மக்களே. பார்த்து என்னோட ஹேர் ட்ரையர். ஓ சாரி கேர்ஃபுல்லாக தாம்மா இருக்கு உன்னோட ஹேர் ட்ரையர். வாவ், அவ்வளோதான் மக்களே, உள்ளே ஒன்றும் இல்லை. அதோ இங்கே பாருங்க, வாவ் அப்படியே ஸ்மூத்தாக இருக்குங்க. இதோ இங்கேயும் அதே மாதிரி ஏதோ QR கோட்லாம் போட்டிருக்காங்க மக்களே. அதையும் தூக்கி ஓரமாக வச்சா இதோ பாருங்க மக்களே, இப்படி தாங்க இருக்கு. பேக்கிங்லாம் பாருங்க, பயங்கர கிராண்டா இருக்கு, பயங்கர எக்ஸ்க்ளூசிவா இருக்கு ஆக்சுவலி. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து இது என்னதுன்னு தெரியல, வெயிட் பண்ணுங்க, நம்ம இதுலயே பார்ப்போம். அது 30mm and 40mm பேரல். ஓ பேரல்னா கர்ல் பண்றதுக்கு. ஓ கர்ல்ஸ் பண்றதுக்கு. எப்படி நமக்கு தேவைப்படாதுங்க. இதோ இந்த முடியில கர்ல் பண்ணா என்ன, பண்ணாட்டி என்ன. இதுல ஒரு பாக்ஸ் இருக்கு, பட் இதோ இந்த மாதிரி இருக்கும் மக்களே. உள்ள இந்த மாதிரி சும்மா ஒரு குச்சி மாதிரி தாங்க இருக்கு. ஸோ இது அழகா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. இல்ல அதுல ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு, 30mm 40mm. ஓ அப்ப நிறைய முடி வச்சிருக்கவங்க இதுவும் கம்மி முடி. இல்ல ஓகே, பெரிய அந்த பவுன்சி கர்ல்ஸ் வேணும்னா இது, கொஞ்சம் அந்த சின்ன கொஞ்சம் பவுன்சி கர்ல்ஸ் வேணும்னா இந்த சின்ன ரோட். சத்தியமாக இப்போ அவங்க சொன்ன பவுன்சி கேர்ள்ஸ்க்கும் நார்மல் கேர்ள்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு எனக்கு தெரியலங்க. அப்படி உங்களில் யாருக்கா தெரிஞ்சதா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லுங்கள். ரொம்பவும் நம்ம ஓப்பன் பண்ணி பிச்சு எடுத்தோன்னா கோச்சிக்குவாங்க, ஃபோனை உடச்சிருவாங்க. ஓகே, அடுத்தது வாவ், அது ட்ரையரா? நார்மல் ட்ரையர். நான் ட்ரையர் நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க, ஸோ தெரியாதுன்னு போய் சொல்ல மாட்டேன். ஸ்மூதிங் ட்ரையர்னு போட்டிருக்கேன். ஓகே, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இது வந்து சாஃப்ட் ப்ரஷ்ன்னு போட்டிருக்கு, இது ஃபார்ம் ப்ரஷ். அப்படின்னா இது என்ன டிஃப்ரென்ஸ் பொதுவாக? ஒன்று வந்துட்டு மூவ் ஆகும்னு நினைக்கிறேன், நல்லாவே. ஆமாம், மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுதா? இது மூவ் ஆகுது, ரெண்டுமே மூவ் ஆகுது. எனக்கே தெரியலப்பா, இப்போதானே வாங்கியிருக்கோம், இனிதான் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்க்கணும். ஆமாம், ஓகே, அவங்களே இனிமேல் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்களாம். வாங்குறதுக்குள்ள நான் தான் அன்பாக்ஸ் பண்ணுவேனா? கரெக்டு தான். ஓகே, ஸோ இன்னொரு ப்ராடக்ட் என்னோட சீப்பு மாதிரியே இருக்குங்க. இது வந்து சலூன் ஸ்டைல், அந்த கர்ல்ஸ்லாம் பண்ணுவாங்கல பவுன்சி, அதுக்கு சலூன் ஸ்டைல் ஹேர் கர்ல்ஸ் பண்ணுவாங்க. ஆமா, ஏதோ புதுசா சொல்றாங்க பாருங்க மக்களே. நமக்கு தெரியாது, நல்ல வால்யூம்னைசிங் கர்ல்ஸ் வரும். நல்ல வால்யூம்னைசிங் கர்ல்ஸ் அப்படின்னா அல்ல, இன்னும் பெருசா அந்த நல்ல பெரிய பெரிய கர்ல்ஸ் காட்டுவாங்க இல்ல அது. ஓகே மக்களே, ஆக மொத்தத்துல நிறைய முடி இருக்கவங்க தான் இந்த ஹேர் ட்ரையர் வாங்கணும்னு அவங்க சொல்லாம சொல்றாங்க. வால்யூமைசிங் பிரஷ்ன்னு போட்டிருக்கு. ஓகே, ஸோ அடுத்தது கடைசி மக்களே, the main part is coming out. இதான் ஆக்சுவலி இது பேர் என்ன சொல்லுவாங்களா தெரியாது, நான் சென்ட்ரல் யூனிட்னு கூப்பிடுறேன். சென்ட்ரல் யூனிட்னு கூப்பிடுறீங்களா? ஓகே, ஸோ இவங்க வாங்கியிருக்கிறது கோல்டன் கலர்ல இருக்கு. இது ஆக்சுவலி இன்னும் 2-3 கலர்ல இருக்கும்னு நினைக்கிறேன். டப்பாவே பிங்கிஷா தான் போட்டுருந்துச்சு. ஆமா, பிங்க், இது ப்ளூ, பர்பிள். ஓகே, நிறைய கலர்ஸ்ல இருக்கு இதுவே. ஸோ இதுல தான் வந்து ஒவ்வொன்றா வந்து
இப்படி மாட்டி பண்ணணும்ல. ஆமா அது கரெக்ட்டான அந்த இது இருக்கும் டைரக்ஷன்ஸ் இருக்கும். ஆமா இதுலயே நிறைய டைரக்ஷன். இல்ல தட் இஸ் லைக் அன்லாக் பண்ணிட்டு ஓகே அத புடிச்சு லைட்டா இங்க பாரு இங்க இது இருக்கா. ஆமா லைக் அந்த ஆரோஸ் போட்டுருக்குல. ஓகே அந்த மாதிரி. சோ இந்த ஆரோஸ் கரெக்ட்டா ஓகே. இத வந்துட்டு அந்த கீழ பிடிச்சிட்டு பண்ணனும். அங்க லாக் இருக்கு பாருங்க. ஓகே ஆமாமா லாக் இருக்கு. லாக் இருக்கு. சோ அந்த லாக் இப்படி ஹோல்ட் பண்ணிட்டு உள்ள மாட்டிட்டு அன்லாக் பண்ணனும். இப்போ பண்ணா அதுவா லாக் ஆயிடும். அவ்வளவுதான். அது லாக் ஆயிடுச்சு. வர மாட்டேங்குது இப்போ. இத வச்சிட்டு இப்படி பண்ணனுமா? பயப்படாதீங்க நான் பண்ணல. ஆமா இப்படி பண்ணனும். ஓகே இது கனெக்ட் பண்ணனும். வயர்ல கனெக்ட் பண்ணி பண்றது. ஓகே நல்லா இருக்கு. சோ இதுல வந்து இது ஸ்பீட்ஸ் நினைக்கிறேன்ல. ஹாட் அண்ட் கோல்ட். யா இது வந்து ஸ்பீட் ஃபேன் ஸ்பீட். அப்புறம் இது வந்து ஆன் ஆஃப். பரவாயில்ல மக்களே நமக்கு கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. ஓகே மக்களே லைக் இப்போ ஆக்சுவலி கொஞ்சம் வெளியில போலான்னு இருக்கேன். என்னோட முடியை கொஞ்சம் லைட்டா ஸ்ட்ரைட்டன் பண்ணி விட முடியுமா? சாரி இது வந்துட்டு சிங்கிள் பர்சன் யூஸ் பிரஷ். ஓகே அட்லீஸ்ட் இந்த பிரஷ்ங்க அது உங்களுக்கு தேவை. இந்த பிரஷ் girls are not ready to share their Dyson. sorry. அது போக வேற என்ன இருக்குன்னா வேற ஜஸ்ட் மேனுவல் கைட் இருக்குங்க. ஸோ எப்படி யூஸ் பண்ண தெரியலன்னா பயப்பட வேண்டாம். இந்த புக்கு சேர்ந்து வருது. அது போக இன்னொன்று ஏதோ ஒன்று இருக்கு மக்களே. பல்செட் மாதிரி இருக்குங்க. என்னது இது ஆக்சுவலி? எனக்கு தெரியாது. உனக்கே தெரியாதா? சரி பரவாயில்ல நீ மேனுவல் படிச்சுட்டு இது என்னதுன்னு சொல்லிட்டு அப்புறமா கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஆட் பண்ணிடு. இது இப்போதைக்கு பல்செட் மாதிரி தாங்க இருக்கு. டைசன் அது அந்த ஹீட் வர்றதுக்கு கஷ்டப்படும் போது பல்லு டக்குன்னு கடிக்க கூடாது. அதுக்காக தானே கரெக்டா அதே சைஸ்ல வருது. பல் செட் அளவுக்கே வருது. காட்டாது. தயவு செஞ்சு வச்சிட்டு போயிடுங்க. this is a brush actually. see உள்ள brush இருக்கு பாருங்க. ஓகே அதான் பிரஷ் தான் தெரியுது. உங்களுக்கு ரன் பண்ணனும்னா I think it can run like this. yeah சரி இப்ப அப்படியே பத்திரமா எடுத்தேன். டைசன் வச்சற இல்ல ஹார்ட் ஒரு டைம் ஸ்கிப் ஆயிடும். அதான ஆயிட்டு போகுது. ஐயோ ஓகே மக்களே சோ இதுதாங்க 1 month salary. அது என்னோட 1 month உங்களோட 1 month இல்லையே. ஓகே மக்களே சோ இதுதாங்க நம்மளோட டைசன் ஏர் ரேப் அண்ட் கம்ப்ளீட் லாங். ஆக்சுவலி நாங்கள் கடையில் நோட் பண்ணோம் இதே டைசனில் வந்து இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. லைக் தனியாக வந்து ஹேர் ட்ரையர் மட்டும் தனியாக டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸில் இருக்குது. அண்ட் ஐ திங்க் இவங்க வாங்கினது வந்து த காஸ்ட்லியஸ்ட் ப்ராடக்ட் தான் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் $1000 இருந்துச்சுல. 60,000 ரூபா மக்களே. ஓகே கைஸ் ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் வீடியோக்கு ஹெல்ப் பண்ண நம்மளோட ஃப்ரெண்டுக்கு ஒரு பிக் தேங்க்யூ. ஓகே ஸோ நான் இந்த வீடியோ முடிச்சேன்னா இதெல்லாம் நான் எடுத்து உள்ள வச்சிருவேன் ப்ராமிஸ். ஸோ ஓகே மக்களே ஸோ ஐ ஹோப் இந்த வீடியோ வந்து இந்த அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நம்புறேன். ஸோ போகிறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டுட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்க. அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் அண்ட் vlogs வந்து என்னோட யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்க்காட்டி கூட போய் செக் பண்ணி பாருங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கப்புறம் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் அமுத்திருங்க. அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் அண்ட் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோல வந்து உங்களை மீட் பண்ற வரைக்கும் see you guys. Tata bye bye take care.